ஒரு உண்மையான காங்கிரஸ் சத்தம் உள்ள எந்த தோழனும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி, காமராஜருடைய ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து எப்பொழுதும் இல்லை. தோழமை என்பது அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்படுகிற சூழ்நிலை. எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்க அவங்களுடைய இயக்கம் ஆளுங்கட்சியாக வரணும் அப்படிங்கிறது எண்ணத்தை கண்ணோட்டம் தான் அவங்களுடைய இலக்கு. அதே இலக்கு தான் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. அது காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டன் என்ற முறையில் அதே உணர்வு தான் காங்கிரஸ் கட்சியுடைய லட்ச தொண்டருடைய உணர்வு தான் என்னுடைய உணர்வும். காமராஜருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அந்த இலக்கை நோக்கிய பயணம் எப்பொழுதும் நாங்கள் தொடர்கிறோம்.